காஜா புயலுக்கு பிறகு உடைந்து கிடந்த அந்த இடங்களை நேரில் பார்ப்பதற்கு, மக்களுடைய துயரை அறிந்து கொள்வதற்காக கர்த்தர் எனக்கு கொடுத்த வழிநடத்துதலின்படி நான் குழுவினரோடு அங்கு சென்றிருந்தேன். கஜா புயல் பாதிப்பில் சர்ச்சு முழுவதும் விழுந்துடுச்சு, சுவரெல்லாம் உடஞ்சிடுச்சு. ஒரு மாதம் வரைக்கும் கரண்ட் இல்லை, தொடர்பு செய்தி தொடர்பெல்லாம் இல்லை, கட் ஆகிடுச்சு. ரொம்ப சமைக்கிறதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டோம், வீடு இல்லை. அது மாத்திரம் இல்லை, நிறைய மைக் செட்டு, நிறைய பாய் எல்லாம் திங்ஸ் எல்லாம் அனைத்தும் சேதமடைஞ்சிச்சு. திரும்ப நாங்கள் அதை எடுத்து திரும்ப நாங்கள் பழையபடி வருவதற்கு சாத்தியமில்லாத ஒன்று தான். எங்களுக்கு துணைக்கு யாரும் இல்லாதனால அழுதான், ஆண்டவரே இனிமேல் எனக்கு வீட்டுக்காரர் இல்லை, என்னால் இதை ஒன்றுமே செய்ய முடியாது. $1,85,00,000 இந்த 100 ஆலயங்களை திரும்ப கட்டுவதற்காக ஆண்டவன் கொடுத்ததற்காக நாங்கள் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். இது இயேசு அழைக்கிறார். பங்காளர்கள் மூலமாக கொடுக்கப்பட்ட காணிக்கை. இந்த நேரத்திலே அவர்களுக்கு ஆலயங்களை கொடுக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். உன் துக்க நாட்கள் முடிந்து போ, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆண்டவருடைய மகிமைக்கென்று இந்த 100 கஜா பாதிப்பில் திரும்பவும் கட்டி எழுப்பப்பட்ட ஆலயங்களை குறித்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணுவதில் பேரானந்தம் அடைகிறேன். Shall we all raise our hands and shout a big hallelujah? Thank you Jesus. நம்ம இன்னைக்கு பில்டிங்கை சீர்திருத்தம் பண்ணி இருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு புது ஆவியை கொடுத்து நம்மை சீராக அனுப்புகிறார். அவருடைய அன்பின் அபிஷேகம் இது வரைக்கும் இல்லாத வகையிலே பாருங்கள். சிலுவையில் வெளிப்பட்ட இயேசுவின் அன்பின் ஆவி உங்களை நிரப்புவதை உணர்வீர்கள். இயேசுவின் அன்பு, இயேசுவின் அன்பு. நீங்க இல்லைன்னா அந்த கிராமத்தாருக்கு யார் இருக்கிறாங்க? இயேசு இல்லைன்னா அவங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது. ஆனா இயேசுவை கொண்டு வருவது உங்களுக்குள்ள இருந்து பாயும் இயேசுவின் அன்பு. நாங்கள் முகமலர்ச்சியோடு நிற்கிறோம்னா அதுக்கு காரணம் இயேசு அழைக்கிற நிறுவனம் தான். ஃபாதருங்க ஐயா மூலியமாக இந்த சபையை கட்டி கொடுத்த தேவனுக்கு நான் மனசார நன்றி செலுத்துக்கிறோம். கர்த்தருடைய கிருபையினாலே எங்களுடைய சபை முழுவதுமாக கட்டி கொடுக்கப்பட்டது. இப்போ அந்த பட்டணத்தில் கர்த்தருடைய நாமத்தையும் மகிமை செய்யும்படியாக ஊழியம் செய்கிறோம். இந்த சபையை கட்டினதுனால ஜனங்க இப்போ விசாரமாக உட்காருவதற்கு, தேவனை ஆராதிப்பதற்கு தேவன் கிருபை செஞ்சுருக்கிறாங்க. முன்ன இருந்த காட்டிலும் இப்போ அழகாக ஆண்டவர், சூப்பராக ஆண்டவர் அழகாக கட்டியிருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஜனங்கள், விசுவாசிகள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தினகர ஐயா மூலமாக இந்த எங்கள் சபையை கட்டி கொடுக்க கர்த்தர் கிருபை செய்திருக்காங்க. அதுக்காக ரொம்ப நன்றி. இந்த நன்றியை ஒரு நாளும் நாங்கள் மறக்க மாட்டோம். ஆண்டவருக்கும் கட்டி கொடுத்த ஐயா, அருமை ஐயா டிஜிஎஸ் தினகரன் ஐயா அவர்கள் குடும்பத்துக்கும் அவர்கள் குழுவினருக்கும் வாழ்த்துதலையும் நன்றியையும் தெரிந்து கொள்கிறேன். அருமையான டாக்டர் தினகரன் ஐயா அவங்களுடைய குடும்பத்திற்கும், இயேசு அழைக்கிற ஊழியத்திற்கும், சீசாவுக்கும், காருண்யாவுக்கும் எங்களுடைய ஜெபத்தையும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிக்கிறோம். ஜெபங்களினாலும் நன்கொடையினாலும் தாங்கின உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை சமர்ப்பிக்கிறோம்.